ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாண்டிச்சேரி பெட் லவர்ஸ். நீங்கள் எல்லாம் உங்கள் பெட்ஸை நல்லா கேர் எடுத்துக்கிட்டு ஃபீட் பண்ணிக்கிட்டு அதோட ப்ராக்ரஸை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்பி இனிய டாப்பிக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா பேர்ட்ஸோட சாஃப்ட் ஃபுட்டை பற்றி பார்க்க போகிறோம். சாஃப்ட் ஃபுட் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அப்புறம் அதோட பெனிஃபிட்ஸ், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ நம்ம என்னென்ன திங்ஸ் வந்து யூஸ் பண்ணணும்னு பார்த்துக்கலாம். ப்ரெட்டு, பாயில்டு எக், வெஜ்ஜிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து கேரட் இருக்குது, பீட்ரூட்டு, பீன்ஸு, அப்புறம் வந்து கொரியாண்டர் லீவ்ஸ். ஃபஸ்ட்டு வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான் இது. கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து நீங்கள் காக்டெயில், பஜ்ஜீஸ், ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட் எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதுவும் ரொம்ப விரும்பி சாப்பிடும் கொரியாண்டர் லீவ்ஸை. இதில் என்னென்ன இருக்குன்னா வைட்டமின் சி, வைட்டமின் கே, ஒரு நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, கொஞ்சமான கால்சியம் இதில் இருக்குது, ஃபைபரு, மேக்னீஸ், அப்புறம் வந்து அயன். அடுத்தது வந்து நம்ம கேரட் பார்ப்போம். கேரட்டில் வந்து வைட்டமின் கே இருக்குது, ஃபைபர் இருக்குது, அப்புறம் இது ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடெண்ட். சரிங்களா? எக்கு உங்களுக்கு தெரியும், அதில் வந்து நல்ல ரொம்ப அதிகமான ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ப்ரோட்டீன்ஸ் அதே அளவுக்கு ஈக்குவலான ஃபேட்டும் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல கொலஸ்ட்ரால் தான். எக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். உங்கள் ஃபின்ச்சு, காக்டெயில்ஸ், பஜ்ஜீஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். பீன்ஸும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸில் வந்து மினரல்ஸ் இருக்குது, பொட்டாசியம், அப்புறம் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஆன ஒரு மினரல்ஸ் அதிலும் இருக்குது. ப்ரெட்டு வந்து நம்ம வந்து நல்லா துகளாக எடுத்து சின்ன சின்னதாக பிச்சு போட்டு அந்த மாதிரி தான் ரெடி பண்ணோம். ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் பொடியாக நறுக்கியாச்சு. பாயில்டு எக்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, ப்ரெட்டு, கொரியாண்டர் லீவ்ஸு, அப்புறம் வந்து பீன்ஸு. இப்போ இது என்ன பண்ணோன்னா நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாஃப்ட் ஃபுட் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் உங்கள் பேர்ட்ஸுக்கு வச்சாலே போதும். அதுக்கு எந்த நோயும் வராது, ப்ரீடிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே இங்கிலீஷ் மெடிசன் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி நேச்சுரலாக தான் கொடுத்துட்டு இருக்கிறேன் என்னோடய பேர்ட்ஸுக்கு. இதில் ப்ரெட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ப்ரெட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் எக்ஸ்ட்ரா ப்ரெட்டும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதோட ரேஷியோ கரெக்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாஃப்ட் ஃபுட் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து பேர்ட்ஸுக்கு வைப்போம். இது பாருங்கள், பேர்ட்ஸ் எல்லாம் சாஃப்ட் ஃபுட்டை பார்த்த உடனே எல்லாம் அது கத்தி கிட்ட வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃபின்ச்சுக்கு வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஃபின்ச் வந்து நம்ம சாஃப்ட் ஃபுட்டை வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோடய காக்டெயில் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடுது. இப்போ கேமரா பக்கத்தில் இருக்கிறதுல எல்லாம் பயப்படுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ஈவினிங்குள்ளே இது ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடும்.
என்னோடய பஜ்ஜீஸும் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவே காட்டிட்டேன். பேர்ட்ஸ் வந்து இந்த சாஃப்ட் ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எவ்வளோ நல்லா சாப்பிடுதுன்னு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் வரும். இதனால் பேர்ட்ஸ் வந்து நல்லா ப்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும். அதோட க்ரோத் வந்து வேகமாக இருக்கும். இதுக்கு டிசீஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் எதுவும் அஃபெக்ட் ஆகாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இன்னும் இந்த வீடியோவில் என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணணுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இன்னும் வேறு என்ன இன்ஃபர்மேஷன் நான் விட்டுட்டேனாலும் அதை வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.